எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலான ஜொல்லு ஊத்தணும். Hi friends, Assalamualaikum. Welcome to Muhriba's Kitchen. நம்ம இன்னைக்கு கிச்சன் அப்ளையன்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மிக்சர் கிரைண்டர்லேருந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் இது மாதிரி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மிக்ஸி வந்து நமக்கு 2200 ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது இந்த சைட் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான். அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ப்ராசஸர் கம் ஜூஸர். ஸோ இதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதிலே வந்து நிறைய பிராண்டட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து டிமார்ட்டில் பார்க்கவே முடியாது. டிமார்ட்டில் கம்மியான ஐட்டம்ஸ் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கிட்ட வந்து அப்ளையன்சஸ்க்காகவே ஒரு தனி செக்ஷனே வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வெட் கிரைண்டர் தான் போட்டிருந்தாங்க. ஸோ வெட் கிரைண்டருமே நமக்கு வந்து 4000 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுவுமே வந்து எல்லா பிராண்டடுமே வச்சுருந்தாங்க. கீழே வந்து ஏர் ஃப்ரையருமே வந்து எல்லா பிராண்ட்லேயுமே வச்சுருந்தாங்க. அடுத்ததாக அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து 1650 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பட்டன் டைப்புமே இருக்குது அண்ட் டச் மாடலும் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1650. ஸோ அதிலேருந்து ஒரு 3000 வரைக்குமே வச்சுருக்காங்க. ஸோ பிராண்ட் வைஸ் ப்ரெஸ்டீஜ், ப்ரீமியர், ப்ரீத்தி எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து மைக்ரோவேவ் அவனும் 6700 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதையும் அப்படியே வந்து பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம். இந்த சைடு வந்து சாண்ட்விச் மேக்கர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து 900 ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வந்து முட்டை வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா 1000 ஸ்டார்ட் ஆகுது போட்டிருந்தாங்க. ஸோ இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் இருந்தது. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓப்பன் டைப் க்ளோஸ் டைப் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ எல்லாமே வந்து அழகாக இருந்தது இந்த டிசைன்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துக்கு போனால் தான் பார்க்க முடியும். ஸோ வேறு எங்கேயும் நம்மளால் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ ஒன்ஸ் பை ரிலையன்ஸ் ஸ்மார்ட் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து பர்டிகுலராக பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் ஒன் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. சாண்ட்விச் மேக்கர் இது வந்து 2500 போட்டிருந்தாங்க. ஸோ அது கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய வெரைட்டியில் வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததான் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கெட்டில்லையுமே வந்து 2-3 ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலலாம் வாங்கி வைப்போம்ல அழகுக்காக பூ. ஸோ இதுவுமே வந்து இருந்தது பஞ்ச். அடுத்ததாக இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரைஸ் குக்கர். ஸோ ரைஸ் குக்கர்லேயுமே வந்து 2 அடுக்கு உள்ளதெல்லாம் இருந்தது. ஸோ இதுவுமே வந்து ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ லிட்டர் வைஸில் வச்சுருக்காங்க. ஸோ ப்ரெஸ்டீஜ், ப்ரீத்தி, ப்ரீமியர் அந்த மாதிரி தான் 1900 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த டபுள் சைடு இருக்கிறது வந்து 3600 சம்திங் போட்டிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பிரெட் டோஸ்டர். ஸோ இதுவுமே வந்து 1200 ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர். இதுவுமே வந்து 899 வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஹேண்ட் பிளெண்டரும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த பீட்டருமே வச்சுருந்தாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் தான். 1400 இருக்குது. ஸோ அது கீழே வந்து இந்த ஸ்பூன் செட் வந்து வச்சுருந்தாங்க, லக்ஸரி ஸ்பூன் செட்டு. ஸோ பார்க்கவே ஒரு ராயல் லுக்காக இருந்தது. ஸோ அதோட ரேட் வந்து எனக்கு தெரியல. ஸோ கீழே வந்து இருந்தது, ஜஸ்ட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஓடிஜி கம் மைக்ரோவேவ் அவன் வச்சுருந்தாங்க. ஸோ நிச்சயம் இது வந்து ஹோம் பேக்கர்ஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த சைடு இருக்கிறது பிராண்ட் பார்க்கல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பஜாஜில் வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல் பாடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மஸ்ட்டு வந்து ஹோம் பேக்கர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இந்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ ஹேர் ட்ரையர், ஹேர் ஸ்ட்ரைட்னர், கர்லர் இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான பிராண்டில் அண்ட் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வந்து 800 கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து ஸ்கூல் பேக்ஸ், காலேஜ் பேக்ஸ் அண்ட் ஆஃபீஸ் பேக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்னா டிவி இருந்துச்சு. டிவி வந்து 32 இன்ச்லேருந்து 55-65 இன்ச் வரைக்குமே வச்சுருந்தாங்க. ரொம்ப பெரிய டிவி. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ 13,000 நமக்கு வந்து டிவிலாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டிவி பாருங்கள். ஸோ இதை விட இது ரொம்பவே பெருசு, இதை விட அது ரொம்ப பெருசு. ஸோ வந்து 45, இது வந்து 55 இன்ச்சஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 30,000. அதுக்கடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு டேபிள் ஃபேன் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஜூஸர் அண்டு
போரோசில்ல வச்சுருக்காங்க. ஸோ இது இங்கேயும் வந்து 449க்கு வந்து ப்ரீத்தி மிக்ஸி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிராண்ட் வைஸ் லைஃபு, கிராம்ப்டன் இந்த மாதிரி வந்து பிராண்ட் வைஸ் வச்சுருக்காங்க. ஸோ 2000லேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது மிக்ஸிலாம். அடுத்ததாக இந்த சைடு வந்து ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா 14,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 14,000லேருந்து 19,000 வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்க ஃப்ரிட்ஜ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதை தான் உங்களுக்கு இப்போ வந்து ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். சிங்கிள் டோர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்காது. பட் வந்து இதில் நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுமே. ஸோ அதில் வந்து நமக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து உள்ளே இருக்க அந்த ஸ்பேஷியஸான இடமும் சரி, அதில் வச்சுருக்க அந்த இதுவும் சரி, இந்த மாதிரி ரேக்ஸும் சரி, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசர் தான். ஃப்ரீசர் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக அண்ட் உள்ளே ஒரு குட்டியோண்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே நல்லா க்யூட்டாக இருக்கும். அதனால தான் என்னவோ டபுள் டோரில் இருக்க அந்த ஃப்ரீசர் வந்து ரொம்ப பிடிக்குது. ஸோ இது வந்து நெக்ஸ்ட்டு ஒன். ஸோ நம்ம அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜினாலும் ஸோ அந்த காஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உள்ளே இருக்க அந்த ரேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கூடுதலாகவோ குறைச்சலாகவோ கொடுக்குறாங்க. அண்ட் உங்கள் வீட்டுக்கு கல்யாண சீர்வரிசை ஜாமான் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அப்ளையன்சஸ்லேருந்து எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கிது. அண்டு ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸு கொடுக்குறாங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ் வந்து டிமார்ட்டை விட வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் நிறையவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ மஸ்ட்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லா ஊர்லேயுமே வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் வந்து இருக்கும். ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் டைமில் எங்கேயாச்சும் போகணுன்னு தான் தோணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்பிங் மால் இந்த மாதிரி போய் நம்ம வந்து இந்த லீவை வந்து என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.